ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இஷானிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூதுவளை ரசம். தூதுவளை சளி இருமலுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதை வச்சு ஒரு சூப்பரான ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மிக்ஸி ஜாரில் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 10 பல் பூண்டு, அப்புறம் ஒரு 15 தூதுவளை இலையை நடுவில் காம்பெல்லாம் நீக்கிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதோட ஒரு சின்ன தக்காளி, கொஞ்சமாக மல்லித்தலை, நம்ம அரைச்சி வச்சுருக்கதையும் இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். 1 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான். அதோட 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதை கலந்து வச்சுக்குவோம். இப்போது பாத்திரத்தை சூடானதுக்கப்புறம் நான் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோட கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகமும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். 2 வத்தல் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கத இதோடு சேர்த்துக்குவோம். இப்போது இது நுரக்கட்டட்டும். முன்னாடியே சொன்ன மாதிரி தூதுவளை இலையில் சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ அதை வச்சு நம்ம ரசம் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ இது நுரக்கட்டிருச்சு. நான் இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். ரசம் ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. முறை கட்டுனோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.